மிக முக்கிய தகவல். மழைக்காலங்களில் டெங்கு வைரஸ் நோய் வரலாம். வராமல் தடுக்க என்ன செய்ய வேண்டும்? முக்கிய டிப்ஸ். சுக்கு மல்லி கஷாயம். தேவையானவை: சுக்கு 10 கிராம், மல்லி 20 கிராம், சீரகம் 5 கிராம், 4 டம்ளர் தண்ணீர் சேர்த்து 1 டம்ளராக வற்றும் அளவு கொதிக்க வைத்து வடிகட்ட வேண்டும். அதை ஆற வைத்தோ மிதமான சூட்டிலோ பருகலாம். பனை வெல்லம் சேர்த்தும் குடிக்கலாம். இந்த கஷாயத்தை உணவுக்குப் பின் காலை மாலை இருவேளை குடிக்க வேண்டும். நம் சேனலில் தொடர்ந்து பயணியுங்கள். இது உங்களில் ஒருவன் 2.0 யூடியூப் சேனல்.